ஹலோ, வெல்கம் டு வாகை மகிழந்து மோட்டார்ஸ். நான் உங்கள் வாகையன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது இல்லாமல் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக ட்ரைனிங் கிளாஸ் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் கிளாஸு. ஸோ யாராவது புதுசாக ஃப்ரெஷர் யாராவது கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இது வந்து மினிமம் சார்ஜஸ் தான் பண்ணுவோம். புதுசாக வேலை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இது வந்து லைவாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் எல்லாமே உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸோடு கிடச்சிரும். ஸோ அதனால் வந்து இந்த ஃபாரின் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்கலாம் வேலை கற்றுக்கணும், ஓரளவுக்கு இப்போ எனக்கு ஓரளவுக்கு பேசிக் தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக வரலாம். ஃப்ரீ ட்ரைனிங் கிளாஸஸ் தான். ஸோ இது மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் சென்டர் திருநின்ற ஊரில் இருக்குது. டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங், மெக்கானிக்கல், ஏசி, எலக்ட்ரிக்கல் ஒர்க் எல்லா ஒர்க்குமே நாங்கள் பண்ணுறோம். எது வேணாலும் சும்மா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ரீஸ்டோர் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் நிறுத்தின வண்டி. இது கம்ப்ளீட்டாக பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த பேஸ் கிராக் தான் இருக்குது வண்டி ஃபுல்லாகவே. ஸோ இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ரீஸ்டோர் பண்ணுறோம். எப்படி பண்ணுறோன்ற பாருங்கள். ரன்னிங் போர்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ஸோ வண்டி ஃபுல்லாகவே பபுள்ஸ் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தெரியுங்களா, அப்படியே இந்தளவுக்கு பபுள்ஸ் பெயிண்ட் அப்படியே வருது. இது கம்ப்ளீட்டாகவே ரெடி பண்ணுறோம். இது எப்படி ரெடி பண்ணுறோன்றத பார்க்குறோம். ஸோ இது டிங்கரிங் ஒர்க், இது டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங் கம்ப்ளீட்டாக ரீஸ்டோரிங் தான். இது எல்லா ஒர்க்குமே பண்ணுறோம். இப்போ டிங்கரிங் வீடியோ மட்டும் போட்டிருக்கேன். இது ஸோ பெயிண்டிங்கோட வீடியோ அடுத்த பாட்டில் போடுவேன். இது இதில் பாருங்கள், இது கம்ப்ளீட்டாக சீட்லாம் பிரிச்சாச்சு. பிரிச்சோடனே பாருங்கள், ரன்னிங் போர்ட்லாம் எதுவுமே இல்லை, பிளாட்ஃபார்ம் எதுவுமே கிடையாது. கம்ப்ளீட்டாக இது ஃபுல்லாகவே ரொம்ப டர்ட்டியாக தான் இருக்குது. வண்டி ஃபுல்லாக ரொம்ப நாள் நிறுத்தினதுனால வண்டி ஃபுல்லாகவே இன்டீரியர்லேருந்து எல்லாமே ரொம்ப ஸ்பாயில் ஆகிருக்கு. ஸோ இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பிரிச்சிட்டோம். பாருங்கள், பிரிச்சுட்டு ஃபுல்லாகவே இப்போது இந்த ஹெட்லைட்டு, டைலைட்டு அது எல்லாமே கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்ருக்கோம். பிரித்து சீட்லாம் எடுத்தாச்சு. இது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது வண்டி ஃபுல்லாகவே. கம்ப்ளீட்டாகவே ஒர்க்கு நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ இது எல்லா பீஸுமே வந்து டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங் அண்ட் வெல்டிங் ஒர்க் நிறைய இருக்குது. ஸோ பாருங்கள், ஃபெண்டர்லாம் ஃபுல்லாகவே டோட்டலாகவே ரெஸ்ட்டாக எதுவுமே கிடையாது. பாருங்கள், இது ஃபுல்லாக இந்த கோல்டு மோட்டர் இதெல்லாம் எதுவுமே கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டாக இருக்குது. ஸோ இது மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் சென்டர். இது திருநென்ற ஊரில் இருக்குது. உங்கள் வண்டிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இங்கே எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. எது வேணாலும் நிச்சயமாக நீங்கள் டீட்டெயில் வேணாலும் கண்டிப்பாக கேளுங்க. இது கம்ப்ளீட்டாக பிரிச்சுடுறோம். எல்லாமே 4 டோர் எல்லாமே தனித்தனியாக எடுத்துடுறோம். எடுத்துகிட்டு இது கம்ப்ளீட்டாகவே பார்த்திங்கன்னா இப்போ ரன்னிங் போர்டு எல்லாமே புது பீஸ் தான் போட்டுரும். ஸோ இதுக்கு எல்லாமே பாட்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. பாட்டும் வந்துருச்சு. இது கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே பிரிச்சுட்ருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாகவே வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணுறோம். ஏகப்பட்ட மண் ஃபுல்லாகவே எனக்கு ஃபுல்லாகவே இது வாட்டர் வாஷ் பண்ணால் தான் தெரியுமே. இப்போ இது கம்ப்ளீட்டாக பிரிச்சுருக்கோம். பிரிச்சுட்டு ஃபுல்லாகவே வாட்டர் வாஷ் பண்ணிடுறோம். இது ஹோம் வாஷ் பண்ணுறோம் ஃபுல்லாகவே. கம்ப்ளீட்டாக இருக்கிற அந்த ஒரு ரொம்ப நாள் இருக்கிறதால கொஞ்சம் ஊர் சின்ன ரொம்ப க்ளீனாக வந்துடும். ஸோ அதனால் பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவே வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், பேஸ்ட் ஒர்க் தான் நிறைய பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரன்னிங் போர்டு, இந்த பழைய ரன்னிங் போர்டை கட் பண்ணிட்டு புது ரன்னிங் போர்டு போட்டுருவோம். ஸோ பாருங்கள், இதுக்குள்ள இந்த ஃபெண்டர் கார்னர் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ரெண்டாவது ரெண்டு பக்கம், அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்ம் பீஸு, ஸோ இது எல்லாமே போட்டுருவோம். பாருங்கள், இந்த ரன்னிங் போர்டு எப்படி போடுறாங்கன்ட்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இதை கட் பண்ணி எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இன்னொரு பீஸ் இருக்குதுங்களா, இன்னொரு பீஸ் கூட ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஃப்ரண்ட் பீஸில் மார்க் பண்ணி அதை கட் பண்ணிவிட்டு, ஸோ இது பாருங்கள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக எதுவுமே இல்லை. இது கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் தனியாக போடுவோம். இப்போ அவுட்டர் பீஸ் போட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் போடுவோம். ஸோ இது பாருங்கள், கம்ப்ளீட்டாக பானட்லலாம் அந்தளவுக்கு தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பேஸ்ட் இருக்குது, எந்த அளவுக்கு கண்டமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இப்போ நிறையா அடிபட்டு அது பாடுறது ரொம்ப கண்டமாக இருக்கிறது. ஸோ இது ஃபுல்லாகவே கண்டிப்பாக ரெடி பண்ணுறோம். திருப்பி பாருங்கள் எந்தளவுக்கு ரெடி பண்ணுறோன்றத. ஸோ பாருங்கள், கம்ப்ளீட்டாகவே இப்போ புது பீஸ் இப்போ இதை ஏற்றுவோம். அந்த ரன்னிங் போர்டு பாட்டு. ஸோ இது ஃபுல்லாகவே வெல்டிங் ஒர்க் எல்லாமே பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் பிளாட்ஃபார்ம் எல்லாமே போடணும். இப்போ 2 ரன்னிங் போர்டு கம்ப்ளீட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்மு மற்றது இருக்கிறது எல்லா ஒர்க்குமே பண்ணணும். ஸோ உங்கள் வண்டிக்கு ஏதாவது வெல்டிங் ஒர்க் இருக்குது, டிங்கரிங் ஒர்க் இருக்குது அப்படின்னாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ வெல்டிங்லாம் முடிஞ்சிச்சு. அதாவது இந்த ரன்னிங் போர்டு புது பீஸ் 2 பீஸ் ஏற்றியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சென்டர் பீஸு மற்ற இருக்கிற பாட்டு எல்லாமே ஒன்றுனா பார்த்துட்டே வரோம். ஸோ இது இந்த சைடு பண்ணுறோம். ஸோ அந்த சைடு முடிஞ்சிச்சு. இப்போ இந்த சைடு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பரவாயில்ல, ஃபெண்டர்லலாம் வெல்டிங் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அதையும் கட் பண்ணியாச்சு.
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாட்ஃபார்மு இன்டீரியர் இன்னரில் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப டோட்டலாக அந்த மாதிரி இருக்குது. ரெண்டாவது கீழே, அதுக்கப்புறம் அது கீழேயும் ஃபுல்லாகவே பிளாட்ஃபார்ம் கீழேலாம் போயிருக்கு. ஸோ அது எல்லாமே பண்ணுறோம். இது மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் சென்டர் இங்கே திருநின்ற ஊரில் இருக்குது. இங்கே டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங் அண்ட் மெக்கானிக்கல் எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. இங்கே புதுசாக வந்து ட்ரைனிங் 10th படித்த பசங்க, +2 படித்த பசங்க ட்ரைனிங் கற்றுக்கணும், கார் மெக்கானிக்கல் ஃபீல்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், கார் ஃபீல்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வந்து மேக்ஸிமம் மினிமம் சார்ஜஸ் தான் வாங்குவோம். நீங்கள் யாருக்காவது கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் வந்து கற்றுக்கலாம். உங்களுக்கு ஃப்ரீ உங்களுக்கு லைவாக டெமோவோடு உங்களுக்கு எல்லாமே ட்ரைனிங்கோடு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்க முடியும். ஸோ இது மல்டி பிராண்டுன்றதுனால எல்லா வண்டியுமே வரும். ஸோ நீங்கள் மல்டி பிராண்டில் வந்து உங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டாக இது கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக வரலாம். ஸோ வேறு ஏதாவது தகவல் வேணும்னாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது சேஸ் எல்லாம் ஆல்ரெடி ஃப்ரண்ட்டெல்லாம் கட்டாயிருக்கு. ஸோ அது எல்லாமே கம்ப்ளீட்டாக வெல்டிங் வேலை பண்ணிட்டு வரோம் பாருங்கள். இது பிளாட்ஃபார்ம் உள்ளெல்லாம் பாருங்கள், கம்ப்ளீட்டாக எவ்வளோ வெல்டிங் இருக்குது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக திருப்பி கிரைண்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து அந்த ரெட் ஆக்சைட் ப்ரைமர் அடிப்பாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ரஸ்ட்டுக்கு எதுவும் திருப்பி ஆகாமல் இருக்கிறதுக்கு அது கொஞ்சம் ரெட் ஆக்சைட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி பேஸ்ட் ஒர்க்கு எல்லாமே பண்ணணும். ஸோ இது பாருங்கள் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக இந்த பக்கம் பீஸ் போட்டுட்ருக்காங்க. இப்போ ஃப்ரண்ட் இந்த ஒரு சைட் போட்டாங்க இன்டீரியர் எல்லாமே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு எல்லாமே அந்த பக்கம்லாம் போட்டுட்ருக்காங்க. கம்ப்ளீட்டாக போய் பாருங்கள். ஸோ உங்கள் வண்டிக்கு ஏதாவது பண்ணணும், எனக்கு மெக்கானிக்கல் ஒர்க் இருக்குது, எனக்கு வந்து ஒரு சில பார்ட் கிடைக்கல அப்படின்னாலும் நிச்சயமாக பார்ட் கூட ஆர்கனைஸ் பண்ணி தரோம். வெளியூரில் இருக்க எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, நிச்சயமாக நீங்கள் உங்களுக்கு தேவையான டீட்டெயில் நான் கண்டிப்பாக தரேன். ஸோ ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட்னாலும் நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணலாம். அந்த டைமில் உங்களுக்கு என்ன பெட்டராக நான் பண்ண முடியுமோ அந்த இடத்துல ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ அங்கேருந்து வண்டி எடுக்கிறதுக்கு இப்போ ஏதோ கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சு அப்படின்னாலும் அந்த வண்டியை நான் எடுக்கிறதுக்கு என்ன பெட்டராக ஐடியா பண்ணி தர முடியுமோ நான் சொல்கிறத முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு அந்த ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கவங்க நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணலாம். நான் சொன்னால் அதை ரெடி பண்ணி கூட நீங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நான் ஐடியா சொல்கிறேன். ஸோ உங்கள் வண்டிக்கு வேறு ஏதாவது பண்ணணும், எனக்கு வந்து டிங்கரிங் ஒர்க் இருக்குது, பெயிண்டிங் இல்லை மெக்கானிக்கல் ஒர்க் இருக்குது, எது வேணாலும் நிச்சயமாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கார் வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொஞ்சம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது அவங்க வண்டிக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலும் இந்த திருநின்ற ஊர், வெப்பம்பட்டு, தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூந்தமல்லி, திருவள்ளூர், புதுச்சத்திரம், ஸோ இந்த அரௌண்டில் இருக்கவங்க எல்லாருமே நியர்பை வரலாம். இது பக்கத்தில் தான் இருக்குது ஆல்மோஸ்ட். ஸோ அதனால் வந்து எது வேணாலும் நீங்கள் லொக்கேஷன் வேணாலும் நான் அனுப்புகிறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இது பாருங்கள் ஃபுல்லாக வெல்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சிட்டு பேஸ்ட் பார்க்குறாங்க. பேஸ்ட் பார்த்து முடிச்சு திருப்பி தேய்க்கிறாங்க. தேய்ச்சி அந்த லெவல் ஃபினிஷிங் வரணும். அந்த லெவல் பேஸ்ட் ஆகிருக்கு, ஒரே ஈவனாக இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு தேய்ப்பாங்க. இப்போ கம்ப்ளீட்டாகவே பேஸ்ட் ஒர்க் பார்த்து திருப்பி இந்த ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக தேய்ப்பாங்க. தேய்ச்சிட்டு இதுக்கு மேலே ப்ரைமரிங் இந்த ரெட் ஆக்சைட்லாம் அடிச்சிருக்காங்க பாருங்கள், அதை அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து திருப்பி ப்ரைமரிங் பட்டி வரும். அதுக்கு மேலே திருப்பி ப்ரைமரிங் எல்லாமே வரும். கம்ப்ளீட்டாக இது பேஸ்ட் இருக்குது எல்லாமே கிரைண்ட் பண்ணி எடுக்கிறோம் பாருங்கள். பேஸ்ட் போட்டு திருப்பி தேய்ச்சிட்டு வராங்க. ஃபினிஷிங் பாருங்கள். ஸோ உங்கள் வண்டிக்கு ஏதாவது பண்ணணும்னாலும் இது மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் சென்டர் திருநின்ற ஊரில் இருக்குது, வாகை மதுரை மோட்டார். ஸோ இது இங்கே டிங்கரிங் அண்ட் பெயிண்டிங், மெக்கானிக்கல், ஏசி, எலக்ட்ரிக்கல் வந்து எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க. அக்சசரிஸ் கூட எல்லாமே பண்ணி தருவோம். எது வேணாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உங்கள் வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட் இல்லை வேறு ஏதாவது ரன்னிங்கில் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, நான் இப்போ பிரச்சனையில் கம்ப்ளைண்ட்டில் மாட்டியிருக்கேன் அந்த ப்ராப்ளத்தில், ஸோ அங்கேருந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு என்ன ஐடியான்னு தெரியல, ஸோ ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் என்னால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக பண்ணுறேன். இப்போ கார் வச்சுருக்க ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த பானட்டை வந்து திருப்பி கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு திருப்பி டோட்டலாக எல்லாமே எடுத்துகிட்டு திருப்பி ஃபஸ்ட்டு வந்து பேஸ்ட் போட்டு திருப்பி ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக ஆகிடுச்சு. இப்போ இந்த பானட் ஃபஸ்ட்டு எப்படியே இருந்துச்சு இந்த பானட்டு, இப்போ பாருங்கள் கம்ப்ளீட்டாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ வண்டி ஃபுல்லாகவே பாருங்கள், திருப்பி பேஸ்ட் கம்ப்ளீட்டாக பார்த்தாச்சு. 4 டோர் எல்லாமே டிங்கரிங் ஒர்க்கு, வெல்டிங் ஒர்க்கு எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேஸ்ட் ஒர்க் தான் பார்த்துருக்காங்க. பேஸ்ட் ஒர்க் பார்த்துட்டு திருப்பி இதுக்கு மேலே தேய்ச்சிட்டு திருப்பி இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பட்டி அப்ளை பண்ணுவாங்க. பாருங்கள் இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா பட்டி ஃபுல்லாகவே போட்டிருப்பாங்க. பட்டி கட்டுற பாருங்கள், இது வந்து பேஸ்ட் இது பாட்டில் போட்டிருக்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஃபுல்லாகவே இது வந்து அடுத்தது திருப்பி டல் பண்ணிவிட்டு திருப்பி இது மாதிரி வந்து ப்ரைமர் கோட்டிங் மாதிரி வரும் பட்டி, அந்த பட்டியை வந்து அப்போ ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இதை அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே திருப்பி டல் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே அடுத்த பெயிண்டிங் ப்ராசஸ் போகும். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸோ இது வந்து திருநின்ற ஊரில் இருக்கும் மல்டி பிராண்ட் கார் சர்வீஸ் சென்டர். இங்கே எல்லா ஒர்க்குமே பண்ணுறாங்க கார் சம்மந்தப்பட்டது. எது வேணாலும் நிச்சயமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ வேறு எதாவது தகவல் வேணாலும் அந்த நம்மளோட போர்டு விளம்பரத்தை காட்டியிருக்கேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு வண்டியோடு